வெல்கம் டு சுபா சரவ் சேனல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து பெப்பர் எக். இந்த பெப்பர் எக் ஃப்ரை எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம். இது வந்து சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு தொண்டை வலி, அப்புறமா இருமல், சளி அந்த மாதிரி உள்ள ப்ராப்ளம் இருந்துன்னா அது சரியாகிரும். அதனால் கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கீழே கமெண்டில் சொல்லுங்கள். ஃபஸ்ட்டு கேஸ் ஆன் பண்ணி தவாவை வச்சுக்கோங்க. தவாவில் ஒரு 2 ஸ்பூன் அளவு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் வேணாலும் யூஸ் பண்ணலாம். நல்லெண்ணெய் யூஸ் பண்ணிங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. அதுக்கப்புறமா எண்ணெய் சூடானோடனே நீங்கள் அதில் 2 முட்டையை அடித்து ஊற்றிக்கோங்க. முட்டை வந்து நல்லா வேகிறதுக்கு முன்னாடியே நம்ம இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் வச்சு அதை நல்லா கலக்கி விட்டுக்கலாம். ஒயிட் எல்லோ எக் ரெண்டையுமே நம்ம சேர்த்து மிக்ஸ் பண்ணும்போது தான் இதோட டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நல்லா நீங்கள் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதை வந்து கொஞ்ச நேரம் மிக்ஸ் பண்ணாமல் விட்டீங்க அப்படின்னா இது அடியோட பிடிச்சிக்கும். அதனால் இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. கிளறி விட்டுட்டு இதில் தேவையான அளவு பெப்பர் போட்டுக்கலாம். உங்களுக்கு எரிப்பு நல்லா எடுப்பீங்க அப்படின்னா கொஞ்சம் அதிகமாகவே பெப்பர் தூள் சேர்த்துக்கோங்க. அப்புறம் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. அப்புறமா மஞ்சள் தூள் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. மஞ்சள் தூள் வந்து நம்ம உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இருமல் அந்த மாதிரி ஏதாவது இருந்தால் கூட நீங்கள் மஞ்சள் பால் இந்த மாதிரி மஞ்சள் போட்டு எக்கு செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஒரு நல்ல ரிலீஃப் கொடுக்கும். இந்த மாதிரி நல்லா இதை நீங்கள் வரட்டிக்கோங்க. கொஞ்சம் கூட அந்த ஈரப்பசை இல்லாமல் இந்த மாதிரி உதிரியாக நீங்கள் வரட்டிக்கிட்டீங்க அப்படின்னா இது ரொம்ப ஒரு நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். இது கூட நீங்கள் வந்து சளி அந்த மாதிரி உள்ள பிரச்சனை இருந்தால் கொஞ்சம் திப்பிலி கூட சேர்த்துக்கலாம். பட் குழந்தைங்க வந்து திப்பிலி விரும்ப மாட்டாங்க. அதனால் அவங்களுக்கு நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கலாம். ஆனால் சளி பிரச்சனை இருக்கவங்க, அப்புறமா வீசிங் மாதிரி உள்ள ப்ராப்ளம் இருக்கவங்க இது கூட திப்பிலி சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா அது வந்து உங்களுக்கு ரொம்ப நல்லதாக இருக்கும். நீங்கள் ஆனால் கையை விட்டீங்க அப்படின்னா இதை அடி பிடிச்சிக்கும். அதனால் அடி பிடிக்காத அளவுக்கு இந்த மாதிரி நல்லா வரட்டி எடுத்துக்கலாம். மேலே கார்னிஷுக்கு கொஞ்சம் கொத்தமல்லி தழை நீங்கள் தூவி சாப்பிட்டீங்க சூடாக அப்படின்னா உங்களுக்கு தொண்டைக்கு ரொம்ப இதமாக இருக்கும். நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.